அன்பு நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய ஃபார்முக்கு புதுசாக லவ் பேர்ட்ஸ் போட்டிருக்கிறேங்க. ஒரு 2 ஜோடி போட்டிருக்கிறேன். பாருங்கள், அதுதான் இப்போ காட்டிகிட்ருக்குறேன் அந்த வீடியோவில். 2 எல்லோ இருக்குது, ஒரு க்ரீன் இருக்குது, ஒரு ப்ளூ இருக்குது. 2 மேல் 2 ஃபீமேல் தான், 2 பேர் தான் போட்டிருக்கேன். என்னுடைய ஃபார்ம் பார்த்திங்கன்னா கோழி, நாட்டு மாடு, இப்போ லவ் பேர்ட்ஸ் போட்டிருக்கேன். அடுத்து புறா ரெடி பண்ணலான்ட்ருக்கிறேன். புறாவுக்கு அடுத்து காடை போடலான்ட்ருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த பேர்ட்ஸ்லேயே ஒன்று ஆப்ரிக்கன் பேர்ட் போடலான்ற அது கூண்டு ரெடி ஆகிடுச்சு. அதை இப்போ ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள் நண்பர்களே எப்படி இருக்குன்ட்டு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது சுரா. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் வர அப்டேட்டை தெரிந்து கொள்ள பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விஎஸ் இன்டகிரேட்டட் ஃபார்ம்ஸ்.